உங்க வீட்ல பிறந்த குழந்தைங்க இருக்காங்களாங்க? அப்பன்னா இந்த வீடியோவ கடைசி வரைக்கும் பாருங்கங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வருண்குமார் ஜே, காது மூக்கு தொண்டை நிபுணர். பிறந்த குழந்தைங்களுக்கு காது கேட்கிற திறன் எப்படி இருக்குன்னு கண்டிப்பா டெஸ்ட் பண்ணுங்க. பிறந்த முதல் நாள்லயோ, இல்ல 2வது நாள்லயோ ஓட்டோ அக்காஸ்டிக் எமிஷன்ஸ் OAEன்னு சொல்லப்படுற டெஸ்ட் கண்டிப்பா பண்ணணும். இது ஒரு ஸ்கிரீனிங் டெஸ்ட். காது கேட்குதா இல்லையான்னு சொல்லும். இதுல 2 ரிசல்ட் வரும். பாஸ் இல்ல ரெஃபர். பாஸ்ன்னு வந்ததுன்னா குழந்தைங்களுக்கு காது கேட்குதுன்னு அர்த்தம். ரெஃபர்ன்னு வந்ததுன்னா ஒரு 3 வாரமோ 4 வாரமோ கழிச்சு திரும்பியும் இதே டெஸ்ட்டை ரிப்பீட் பண்ணி அப்பயும் ரெஃபர்னு வந்ததுன்னா பேரான்னு சொல்லப்படுற ஸ்கேன் எடுக்கணும். இதுவுமே என்ன பண்ணுன்னா காது கேட்குற திறன் எவ்வளோ இருக்குது, காது கேட்குதா இல்லையான்னு சொல்லும். இஃப் சப்போஸ் காது கேட்குதுன்னா ஓகேங்க, கேட்கலன்ற வந்துச்சுன்னா முதல்லையே 3லேருந்து 6 மாதத்துக்குள்ள மீதி ஸ்கேன்ஸ், அதாவது MRI, CT இதெல்லாம். ஃபஸ்ட்டு ஹியரிங் எய்டு கொடுப்பாங்க. ஹியரிங் எய்டு கொடுத்தும் கேட்கலன்ற பட்சத்தில் காக்லியர் இம்ப்ளான்ட் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். இந்த மாதிரி வீட்டில் யாராவது குழந்தைங்க இருந்து காது கேட்கலன்னு சொன்னீங்கன்னா, ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 வயசோ 4 வயசுக்குள்ளார இதெல்லாம் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்ல ரிசல்ட் வரும். இந்த மாதிரி ஃபேக்ட்ஸ் தெரியணும்னா இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.